வணக்கங்கண்ணா. வணக்கம்ப்பா. உங்கள் பேருங்கண்ணா? என் பேர் பாலசுப்ரம்ப்பா. அது என்ன ஊருங்கண்ணா? இது மேட்டுப்பட்டி, மதுரை மாவட்டம், வாடிப்பட்டி பக்கத்தில். சரிண்ணா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செல்கான்லேருந்து கம்ப்ரஸர் பம்பு எல்லாம் வாங்கியிருக்கீங்கண்ணா. ஆமாம். இப்போ எப்படிண்ணா குவாலிட்டிலாம் நல்லா இருக்குங்களாண்ணா? நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா. சரிங்கண்ணா. அதேமாரி இப்போ தண்ணி பரவாயில்லைங்களா? தண்ணி நல்ல தண்ணி தான்ப்பா. நார்மல் கம்ப்ரஸரை விட வந்து இது நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் இது எதனா காரணத்துக்காக செல்கான் கம்ப்ரஸர் பம்ப் வாங்கினீங்க? இது நார்மல் கம்ப்ரஸர் விட்டு விட்டு தெரிக்கும் தண்ணி. இது வந்து கண்டினியூவாக தண்ணி வெளியே வரதுனால வந்து எனக்கு டெலிவரி அதிகமாக இருக்குது தண்ணி. சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் சர்வீஸ் இபி சர்வீஸ் இல்லைன்ட்டு நீங்கள் இன்ஜின் செட்டிங் போட்டுறீங்க. ஆயில் இன்ஜினோட சேர்ந்து கம்ப்ரஸர் வாங்கி. சரிங்கண்ணா. பசங்களாம் இப்போ வேலை செஞ்சாங்களா? நல்ல வேலை செஞ்சாங்க. சரிங்கண்ணா. உங்களுக்கு வந்து மெட்டீரியல் அந்த குறை இல்லைங்களா? நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு. சரிங்கண்ணா.